அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்ப்பது நாகார்ஜுனின் டைரி. நீர், இதை பற்றி இன்று காண்போம். தண்ணீர் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த தண்ணியை பற்றி பேசணும்னு நினச்சாவே நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி எதுவுமே யூஸ் பண்ணுறோம். ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் சராசரியாக கிட்டத்தட்ட 50 லிட்டர் தண்ணி யூஸ் பண்ணுறாங்க. அதுலேயும் நம்ம வீட்டில் இந்த கையை கழுவிட்டு குளிச்சுட்டு அந்த டேப்பு மூடாமல் வருவோம்ல, அது மட்டும் கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 12,000 லிட்டர் தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். ஏங்க இப்படி தண்ணியாக நம்ம யூஸ் பண்ணுறோம்? ஏங்க இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் சாப்பிட்ற சாக்லேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாக்லேட்டு 1/2 கிலோ சாக்லேட் தயார் பண்ணுறதுக்கு 14,000 லிட்டர் தண்ணி தேவைப்படுது. ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற துணி, அது போக நீங்கள் யூஸ் பண்ணுற செல்ஃபோன்ஸ் எல்லாத்துக்குமே தண்ணி தாங்க இந்த உலகத்தோட மிகப்பெரிய ஆதாரம். ஆனால் அந்த தண்ணி 80% வானுக்கு மேலேயும் 20% காற்றுக்கும் நிலத்தடியிலும் இருக்குது. ஏங்க 20% தான் இருக்குங்கிறீங்க, எப்படிங்க இவ்வளோ தண்ணி நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம்? அப்போ 20% இருக்கும்போதே இவ்வளோ எடுக்கிறோம் அப்படின்னா, நாளைக்கு அது கொஞ்சம் கூட இல்லாமல் போனால் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது தண்ணிங்க. இந்த தண்ணி இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாதுங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் சாப்பிடாம கூட இருந்துடலாம், ஆனால் தண்ணி இல்லாமல் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அப்போது நம்ம தண்ணி எவ்வளோ ஒரு பக்குவமாக பார்த்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஏங்க வருஷம் ஃபுல்லாக மழை பெய்யுங்க, வருஷம் ஃபுல்லாகவே மழை பெய்யட்டுமே, ஆனால் அதை சேமித்து வைக்கக்கூடிய கெப்பாசிட்டி யார்கிட்ட இருக்குது? உடனே எல்லோரும் தூக்கி ஏங்க கவர்மெண்ட் தாங்க சேர்த்து வைக்கணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நம்ம என்ன செஞ்சோன்னு யோசிங்க. மழைநீர் சேகரிப்பு அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்களே, எத்தனை பேர் சேமிச்சிங்க அப்படின்னு கேட்டால் யாருமே கிடையாது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுக்கப்புறம் வர வீடியோவையும் கண்டிப்பாக பாருங்கள். இந்த மழைநீர் சேகரிப்பு தொட்டி அப்படிங்கிறத யார் கொண்டு வந்தாங்க, எதுக்காக பண்ணப்பட்டது, இதன் மூலிமா என்ன பயன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ முடிஞ்ச உடனே அடுத்த வீடியோவுக்கு வெயிட் பண்ணுங்கள். மழைநீர் சேகரிப்பை மிகச்சிறந்த சேகரிப்பாக நீங்கள் மாற்றணும். வருகின்ற மழைக்காலங்களில் அது உங்களுக்கு தேவைப்படும். நன்றி.